Welcome to Professor Suresh Math's classes. Real analysis. Solved problems, 1. Question. The set 1 by n sin 1 by n, n belongs to n. As option A, one limit point and it is 0. Option B, one limit point and it is 1. Option C, one limit point and it is minus 1. Option D, three limit points and these are minus 1, 0 and 1. So how many limit points it has and what are the limit points? That is a question. So in the set, n is natural number. N equal to 1, 2, 3, etc. So in the set, limit point is there. So here is the n limit point. That is the question. Let us see the answer. Limit n tends to infinity 1 by n sin 1 by n. Limit n tends to infinity 1 by n sin n by n equal to 0. So we can write like this. N tends to infinity means 1 by n tends to 0. So consider theta equal to 1 by n. So theta equal to 1 by n means, so whenever n tends to infinity, 1 by n tends to 0. So theta tends to 0. Limit theta tends to 0, theta into sin theta. So we can write like this. Limit theta tends to 0, theta into limit theta tends to 0 sin theta. So first value will be 0. So 0 into any value will be 0. So in the case of theta angle 1 by n abdina, n tends to infinity abdimbodhu 1 by n tends to 0 nu varum. Ipa indha idam epdi maarirum abdina limit theta tends to 0 theta into sin theta abdin maarirum. Nama first vandu theta ku mattum limit thaniya potromna indha idam 0 abdin maarirum. So 0 into any value 0. So limit value equal to 0 means the 0 is the only limit point. Answer A. Question. The number of limit points of the set 1 by m plus 1 by n where m and n are natural numbers is. So in the set ku number of limit points ethana abdin kekranga. Option A 1, option B 2, option C finitely many, option D infinitely many. Answer that S equal to given set 1 by m plus 1 by n where m and n are natural numbers. Derived set. Derived set means set of limit points. So it's derived set of in the set order limit points collect panirudanona adukkeda vandu derived set. That is equal to 1 by m, m belongs to n, union 0. So idu eppadi eludrom appadina let m equal to 1. So m equal to 1 means we get 1. Change the value of n, that is keep like this. What is the limit point of this set where n is a natural number? N is a natural number. There are infinitely many values very close to 1. Therefore, 1 is a limit point. So, in this case, we will write n equal to 1, 2, 3, etc. In this 1, in the set, there are infinitely many values. So very close to 1, there are infinitely many values of this set. Therefore, 1 is the limit point. Like this, take m equal to 2. So we get 1 by 2 plus 1 by n for the same reason. Adhe madri 1 by 2 pakkathilayum neraya points irukku in the set order. Therefore, 1 by 2 is the limit point. Like this, 1 by 3 plus 1 by n, 1 by 4 plus 1 by n. So any number of the form 1 by m is the limit point. And also when m tends to infinity and n tends to infinity, 1 by m tends to 0, 1 by n tends to 0. Therefore 0 is the limit point. So rendeyume at a time increase panninga appadina rendeyume tends to 0. Appa 0 ku pakkathula indha set la irukkira infinitely many values irukum. Therefore 0 is also a limit point. There are infinitely many values very close to 0. Therefore 0 is also a limit point. So derived set equal to the collection of numbers of the form 1 by m union 0. So how many numbers are there? Infinitely many. So therefore the answer is infinitely many. Cardinality of SDS is infinite. So infinitely many is the answer. Question. Let A be a closed subset of R. A not equal to empty set. A not equal to R. Then A is. Here A is a closed subset of R. A is not empty and A is not whole R. இப்படி இருந்துச்சுன்னா ஏ வந்து எம்டி செட்டும் இல்லை ஈக்குவல் டு ஆறும் கிடையாது ஆனால் ஏ வந்து க்ளோஸ்டு செட்டாக இருக்குது
அப்போ ஏங்கிறது என்னன்னு சொல்லலாம். த க்ளோசர் ஆஃப் த இன்டீரியர் ஆஃப் ஏ, ஏ இஸ் தி க்ளோசர் ஆஃப் தி இன்டீரியர் ஆஃப் ஏ. ஏ இஸ் அ கவுண்டபிள் செட், வெதர் ஏ இஸ் அ காம்பேக்ட் செட் ஆர் ஏ இஸ் நாட் ஓபன். ஸோ ஃபோர் சாய்ஸ் ஆர் கிவன். ஸோ இந்த நாளில் இந்த ஏ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஆன்சர், வெரி இம்பார்ட்டன்ட் ரிசல்ட், வெரி ப்ரிலிமினரி ரிசல்ட். பை அண்ட் ஆர் த ஒன்லி சப்செட்ஸ் ஆஃப் ஆர் விச் ஆர் போத் ஓப்பன் அண்ட் க்ளோஸ்டு. ஸோ ஆரோட சப்செட்ஸு இருந்து ஆரையும் சேர்த்து தான் ரெண்டுமே போத் ஓப்பன் அண்ட் க்ளோஸ்டாக இருக்கிற ரெண்டுமாவே இருக்கிற ரெண்டு செட், இது ரெண்டு மட்டும்தான், வேறு எந்த செட்டும் போத் ஓப்பன் அண்ட் க்ளோஸ்னு இருக்காது. ஹியர் இட் இஸ் கிவன் ஏ இஸ் க்ளோஸ்டு அண்ட் ஏ இஸ் நாட் ஈக்குவல் டு எம்டி நாட் ஈக்குவல் டு ஆர். ஸோ ஏ வந்து க்ளோஸ்டாக இருக்குது, பையும் கிடையாது ஆரும் கிடையாது, அப்போ என்ன இருக்க முடியாது. ஸோ தேர்ஃபோர் ஏ கேனாட் பி ஓப்பன். ஸோ ஏ கேனாட் பி ஓப்பன் மீன்ஸ் சொல்யூஷன் டி, ஏ இஸ் நாட் ஓப்பன் இஸ் தி கரெக்ட் சாய்ஸ். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், லெட் ஏ என் ஈக்குவல் டு சைன் பை பை என் ஃபார் த சீக்வன்ஸ் ஏ ஒன் ஏ டூ எட்ஸெட்ரா. ஏர் ஏஎன் இஸ் கிவன் என்த் டேர்ம் சைன் பை பை என் ஃபார் த சீக்வன்ஸ் ஏ ஒன் ஏ டூ எஸ் எட்ஸெட்ரா. த சுப்ரீமம் இஸ், இல்லை ஏஎன்கிறது என்த் டேர்ம் கொடுத்துட்டு அதுலேருந்து சீக்வன்ஸ் எழுதணும் ஏ ஒன் ஏ டூ எட்ஸெட்ரா அப்படின்னு. இந்த சீக்வன்ஸுக்கு சுப்ரீமம் வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. த சுப்ரீமம் இஸ் ஜீரோ அண்ட் இட் இஸ் அட்டைன்ட், ஜீரோ அண்ட் இட் இஸ் நாட் அட்டைன்ட், ஒன் அண்ட் இட் இஸ் அட்டைன்ட், ஒன் அண்ட் இட் இஸ் நாட் அட்டைன்ட். ஸோ இட் இஸ் அட்டைன்ட் மீன்ஸ் தட் நம்பர் இஸ் டேர்ம் ஆஃப் தட் சீக்வன்ஸ். ஸோ நாட் அட்டைன் மீன்ஸ் இட் இஸ் சுப்ரீமம் வேல்யூ பட் இட் இஸ் நாட் இன் த சீக்வன்ஸ், தட் இஸ் அ மீனிங். ஸோ இட் இஸ் அட்டைன் சொன்னாங்கன்னா அந்த நம்பர் வந்து அந்த சீக்வன்ஸில் இருக்குன்னு அர்த்தம். இட் இஸ் நாட் அட்டைன்ட் அப்படின்னா சுப்ரீமமாக இருக்குது ஆனால் அந்த சீக்வன்ஸில் அது ஒரு டேர்மாக வரலை அப்படின்னு அர்த்தம். லெட்ஸ் சீ த ஆன்சர். The range of sine function equal to closed interval minus 1, n. That is modulus of sin x less than or equal to 1. Sin x பொறுத்தளவுல மினிமம் வேல்யூ இஸ் 1 அண்ட் மேக்ஸிமம் வேல்யூ இஸ் பிளஸ் 1. ஸோ வி ஹவ் டு செக் வெதர் திஸ் சீக்வன்ஸ் ஹேஸ் த நம்பர் 1, தட் இஸ் மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் 1. ஸோ இந்த சீக்வன்ஸுக்கு மேக்ஸிமம் வேல்யூ 1 வருதான்னு பார்க்கணும், ஏன்னா சைன் எக்ஸோட மேக்ஸிமம் வேல்யூவே 1 தான். ஸோ ஏஎன் இஸ் நத்திங் பட் சைன் பை பை என், தேர் ஃபார் ஏஎன் லெஸ் ஆர் ஈக்குவல் டு 1. ஃபார் என் ஈக்குவல் டு டூ, தட் இஸ் ஏ டூ ஈக்குவல் டு சைன் பை பை டூ. சைன் பை பை டூ இஸ் ஒன், ஒன் இஸ் ஆல்சோ ப்ரெசன்ட் இன் த சீக்வன்ஸ். த சீக்வன்ஸ் யூ ஹவ் டு ரைட் லைக் திஸ் சைன் பை பை ஒன், சைன் பை பை டூ, சைன் பை பை த்ரீ எட்ஸெட்ரா. ஃபார் த செகண்ட் டேர்ம் வி கெட் த வேல்யூ ஒன், தட் இஸ் தி மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் தி சைன் ஃபங்க்ஷன். ஸோ தட் மஸ்ட் பி த சுப்ரீமம் ஆஃப் திஸ் சீக்வன்ஸ். சைனோட மேக்ஸிமம் வேல்யூ ஒன்று தான், அது இந்த சீக்வன்ஸில் இருக்குது. தேர்ஃபார் ஒன் இஸ் அ சுப்ரீமம் அண்ட் இட் இஸ் அட்டைன்டு. This is given in 1 is the supremum and it is attained. So option C is correct. Next question. Limit n tends to infinity 1 by root n, 1 by root n plus root 3, 1 by root 3 plus root 5 plus etc. plus 1 by root of 2n minus 1 plus root of 2n plus 1. These are all odd numbers in the denominator equals. So இதோட value என்ன அப்படின் கேட்கிறாங்க. What is the value of this limit? ஆப்ஷன் ஏ ரூட் டூ, ஆப்ஷன் பி ஒன் பை ரூட் டூ, ஆப்ஷன் சி ரூட் டூ ப்ளஸ் ஒன், ஆப்ஷன் சி ஒன் பை ரூட் டூ ப்ளஸ் ஒன். ஸோ இந்த மாதிரி க்வெஸ்சன் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. திஸ் டைப் ஆஃப் க்வெஸ்சன் இஸ் ரிப்பீட்டட்லி ஆஸ்க்டு. சி த ஆன்சர், லிமிட் என் டு இன்ஃபினிட்டி ஒன் பை ரூட் என், தட் இஸ் ஈக்குவல் டு லிமிட் என் டு இன்ஃபினிட்டி ஒன் பை ரூட் என மல்டிப்ளை அண்ட் டிவைட் பை ரூட் த்ரீ மைனஸ் ஒன். ரூட் த்ரீ மைனஸ் ரூட் ஒன், நாட் ரூட் ஒன் மைனஸ் ரூட் த்ரீ. ஆக்சுவலி டினாமினேட்டர் வந்து ரேஷனலைஸ் பண்ணணும், ரேஷனலைஸ் தி டினாமினேட்டர், பட் மல்டிப்ளை அண்ட் டிவைட் பை ரூட் த்ரீ மைனஸ் ரூட் ஒன். ஹியர் ரூட் ஃபைவ் மைனஸ் ரூட் த்ரீ, மல்டிப்ளை அண்ட் டிவைட் பை ரூட் ஃபைவ் மைனஸ் ரூட் த்ரீ. ஸோ சி த ஃபஸ்ட் ஒன், த நியூமரேட்டர் வில் பி ரூட் த்ரீ மைனஸ் ரூட் ஒன். த டினாமினேட்டர் வி கேன் ரைட் லைக் திஸ் ரூட் த்ரீ ப்ளஸ் ரூட் ஒன் இன்ட்டு ரூட் த்ரீ மைனஸ் ரூட் ஒன். ஸோ ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி, ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர், ரூட் த்ரீ ஸ்கொயர் மைனஸ் ஒன் ஸ்கொயர். ஆக்சுவலி ரூட் த்ரீ ஸ்கொயர் மைனஸ் ரூட் ஒன் ஸ்கொயர். யூ கேன் கேன்சல் திஸ் ரூட், சேர் ஃபார் த்ரீ த்ரீ மைனஸ் ஒன் டூ. த சேம் திங் ரூட் ஃபைவ் ப்ளஸ் ரூட் த்ரீ இன்ட்டு ரூட் ஃபைவ் மைனஸ் ரூட் த்ரீ ஆல்சோ டூ. ஃபார் ஆல் த டேர்ம்ஸ் டினாமினேட்டர் வில் பி டூ. இதே மாதிரி ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே
டினாமினேட்டர் வந்து நமக்கு 2 னு வந்துடும். ஸோ வி கேன் ரைட் திஸ் டூ ஆஸ் காமன் ஹியர், வி கேன் ரைட் திஸ் டூ ஹியர் அண்ட் சி. ஃபஸ்ட்டு டேர்ம் ரூட் 3 மைனஸ் ரூட் 1, செகண்ட் டேர்ம் ரூட் 5 மைனஸ் ரூட் 3. திஸ் ரூட் 3, திஸ் ரூட் 3 கேன் பி கேன்சல்ட். அண்ட் தென் நெக்ஸ்ட் வில் பி ரூட் 7 மைனஸ் ரூட் 5. ஸோ ரூட் 5 ரூட் 5 கேன் பி கேன்சல்ட் எட்ஸெட்ரா. இந்த ப்ரீவியஸ் ஸ்டெப் ரூட் ஆஃப் 2n மைனஸ் 1 வில் பி தேர், ப்ளஸ் ரூட் ஆஃப் 2n மைனஸ் 1 அங்கே வரும். ஸோ தேர்ஃபார் ரூட் ஆஃப் 2n மைனஸ் 1 கேன் பி கேன்சல்ட். ஸோ எக்ஸப்ட் தீஸ் டூ, தட் இஸ் ரூட் ஆஃப் 2n ப்ளஸ் 1 வி ரைட் ஹியர் மைனஸ் திஸ் ரூட் 1, ஆல் அதர் டேர்ம்ஸ் ஆர் கேன்சல்ட். ஸோ இந்த ரெண்டு டேர்மை தவிர மற்ற எல்லாமே கேன்சல் ஆயிரும். அதனால தான் நம்ம இப்படி எழுதியிருக்கோம். தட் இஸ் ஈக்குவல் டு லிமிட் n டு இன்ஃபினிட்டி 1/2, டேக் திஸ் n அவுட் சைடு, ஆர் யூ கேன் மல்டிப்ளை திஸ் ரூட் n இன்சைட், பத் ஆர் சேம். ஸோ ரூட் ஆஃப் 2 ப்ளஸ் 1/n மைனஸ் 1/√n, டேக் லிமிட், லிமிட் n டு இன்ஃபினிட்டி 1/n இஸ் 0 அண்ட் 1/√n இஸ் ஆல்சோ 0. ஸோ லிமிட் n டு இன்ஃபினிட்டி 1/n ஜீரோ தான் வரும், 1/√n ஜீரோ தான் வரும். ஸோ தேர்ஃபோர் வி கெட் திஸ் வேல்யூ 1/√2 இன்ட்டு ரூட் 2. ஸோ ரூட் 2/2 வி கேன் கேன்சல் லைக் திஸ், 2 கேன் பி ரிட்டன் அஸ் ரூட் 2 இன்ட்டு ரூட் 2. தேர்ஃபோர் த ஃபைனல் ஆன்சர் இஸ் 1/√2. ஸோ 1/√2 இஸ் இன் ஆப்ஷன் பி. ஸோ 1/√2 தான் நம்ம ஃபைனலாக வருது. ஸோ இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணணும். ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரேஷனலைஸ் பண்ணணும், அட் த சேம் டைம் அந்த டேர்ம்ஸ் வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிவிட்டு ரேஷனலைஸ் பண்ணணும், இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வராது, நெகட்டிவ் டேர்ம்ஸ் வரும்.